ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சீனி. எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி நான் உங்களுக்கு சூப்பரான தோசை சில்லி ஃப்ரை சொல்லித்தர போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணா பண்ணிக்கோங்க. ஸோ உங்கள் சீனி உங்களுக்காக சீனியின் சமையல். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தோசை உப்புமா பண்ண போகிறோம். அதுக்கு நான் என்ன பண்ணேன்னா ஒரு கடாயை எடுத்துக்கிட்டேன், அப்புறம் ஆயிலை விட்டுட்டேன், கடுகு உளுந்து போட்டுட்டேன், அப்புறமா க்ரீன் சில்லி போட்டாச்சு. எல்லாம் உங்களுக்கு தெரியுது இதில், சரிங்களா? அப்புறம் ஆனியனை போட்டு, அப்புறம் கறி லீவ்ஸை போட்டு, அப்புறம் கொஞ்சம் டர்மரிக் பவுடர், அப்புறம் கொஞ்சம் சில்லி பவுடர், ரெட் சில்லி பவுடர், இதெல்லாம் போட்டு ஃப்ரை பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இப்போ வந்து கொஞ்சம் சால்ட்டு ஆர்டர் பண்ணிட்டேன், சால்ட்டும் நான் ஆட் பண்ணிட்டேன். இப்போது நம்மளுடைய மிக்சர் ரெடி, தோசை உப்புமாக்குள்ள மிக்சர் ரெடி. இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா, அந்த தோசையை இப்படி நான் என்ன பண்ணி வச்சுருக்கிறேன்னா, இந்த மாதிரி தூளாக உப்புமா மாதிரி ரெடி பண்ணியாச்சு, சரிங்களா? இதே நம்ம மிக்சிங்கில் போட்டுட்டு இருக்கிறோம். ஸோ தூளாக வச்ச உப்புமா மாதிரி வச்ச அந்த தோசையை அப்படி போட்டு ஃப்ரை பண்ணால் இதுக்கு பேர் தான் தோசை உப்புமா. ஸோ தோசை மீந்து போயிருச்சு, அதாவது தோசை வந்து நிறையா பேலன்ஸ் ஆகிடுச்சு. ஸோ என்ன பண்ணுறது அப்படின்னா, இன்ஸ்டண்ட்டாக தோசை உப்புமா ரெடி பண்ணலாம். ஓகே, ஸோ குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இதை ஃப்ரை பண்ண மாதிரி ஆச்சு. இது தோசை உப்புமான்றத விட தோசை ஃப்ரை, சில்லி ஃப்ரைனே சொல்லலாம். ஓகேங்களா? உங்களுக்கு எப்படி பேர் வைக்கணுமோ வச்சுக்கோங்க. ஸோ சூப்பராக இருக்குது, என்ஜாய் பண்ணுங்கள். உங்களை இந்த விட பெறுவது உங்கள் சீனி. பாய். சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் பண்ணணும் மறந்துடாதீங்க. எந்த சேனல்? சீனி டெலிவிஷன் சேனல்.